हाय फ्रेंड्स இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் அப்படினா குவாண்டம் கெமிஸ்ட்ரி கம்யூட்டேட்டர்ல இருந்து எப்படி क्वेश्चंस வருது அப்படிங்கறத நாம பார்க்க போறோம் இதல பாத்தீங்க அப்படினா உங்களுக்கு 4 ஃபார்முலாஸ் இருக்கு சோ மோஸ்ட்லி ఫిజికల్ కెమిస్ట్రీనాలే நிறைய ப்ராப்ளமேடிக் क्वेश्चंस தான் இருக்கும் சோ அதுலயே குவாண்டத்துல பாத்தீங்கனா கம்ப்ளீட்டா எல்லாமே மேத்தமேட்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் தான் இருக்கும் சோ அதுல பாத்தீங்க அப்படினா இதல 4 டைப் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் இருக்கு சோ இந்த 4 ப்ராப்ளம்ஸையும் இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்க அப்படினா 4 ப்ராப்ளம்ஸ் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது ஒரு ஷார்ட்கட் நான் சொல்லி இருக்கேன் சோ அத ஃபாலோ பண்ணுங்க சோ ஸ்டார்டிங்ல பாத்தீங்கனா x பவர் n d பை dx c equal to n so commutator ங்கறப்ப ரெண்டு ஆபரேட்டர் x ங்கறது ஒரு ஆபரேட்டர் d by dx ங்கறது ஒரு ஆபரேட்டர் so இதோட ஃபார்முலா பாத்தீங்க அப்படினா minus nx n minus 1 so இதில இருந்து எப்படி क्वेश्चंस கேட்கலாம் அப்படினா x பவர் 2 d by dx c equal to so அப்ப இங்க n ங்கறது என்ன 2 so அப்ப minus 2 x 2 minus 1 அப்படிங்கறப்ப 1 நம்ம அது 1 போட தேவையில்ல so அப்ப ஆன்சர் பாத்தீங்க அப்படினா minus 2 னு இருக்கும் सपोज एक्स पवर थ्री डी बाय डी एक्स सो माइनस थ्री एक्स थ्री माइनस वन अब टू माइनस थ्री एक्स स्क्वायर सो अगर फार्मूला पाती एक्स पवर फोर फाइव सिक्स एना सो एक्स पवर एन डी बाय डी एक्स सो इक्वल टू माइनस एन एक्स एन माइनस वन सो इत वेर आंगल एपी केकल अब d by dx x power n so in the two operator na exchange pannirukken normally namba exchange pannumbodhu sin exchange pannuvom so already inge or minus irukku inda rendu operator na exchange pannumbodhu enak innum or minus create avudhu so appa inge irukkira or minus um create avara or minus um minus into minus automatically plus aayirudhu so appa ennoda formula pathinga appadina nx n minus 1 irukum nx n minus 1 irukum सो इतनी पाती अब डी बै डिएक्स इक्वल डी बै डिएक्स एक्स स्क्वायर सो इतना आंसर टू एक्स टू माइनस वन अब वन टू एक्स सो डी बै डिएक्स एक्स क्यूब थ्री एक्स स्क्वायर टू थ्री माइनस वन टू थ्री एक्स स्क्वायर सो अदार फोर फाइव ये पड़े सो डी बै डिएक्स एक्स पवर एन इक्वल एन एक्स एन माइनस वन सो इतना फार्मुला इतमी अप्ले पड़नों शार्ट याबा वी अत नाम पाकपर अब इंब एपी एक्स पवर एन एक्स आप्रेटर नाम वो एन टम्स पड़े मेरी डी बै डी एक्स आप्रेटर एन टम्स पड़ा एपी कोशन नाम पाकपर एक्स इंपें आप्रेटर एन नंबर आफ ना डी बै डी एक्स यूस पड़ी करें सो नाम एक्स पवर एन ना पड़े ना इंपे एक्स पवर एन माइनस ना यूस पड़ी करें ना डी बाय डी एक्स ना एन टाइम्स पड़े इतना ना यूस पड़ी करें इतना एक्स एनवा डी बाय डी एक्स सो माइनस एन डी बाय डी एक्स पवर एन माइनस वन सो अदार ना एक्सचेंज पड़े इंजेंद सो अन एक्स इं ना एक्स एन टाइम्स पड़े इंकन डी बाय डी एक्स एन टाइम्स पड़े अभी इतना डि डिस्न मैनस्टी एक्स डी बै डिएक्स होल स्कोयर सो अस्टू डी बै डिएक्स टू मैनस्ट पड़ते अदार पाती एक्स डी बै डिएक्स होल क्यूब सो अस्ी डी बै डिएक्स होल स्कोयर सो डी स्क्वायर डी एक्स स्क्वायर कूड़ा नहीं यूस पड़ी के पाती अब एक्स डी बाय डी एक्स होल पावर फोर माइनस फोर डी बाय डी एक्स होल क्यूब सो इतमी एन टाइम्स नहीं पड़ना सो एक्स डी बाय डी एक्स होल पावर एन सो अंत रेंड ऑपरेटर पाती माइनस एन डी बाय डी एक्स एन माइनस वन सो इतना जेनरल फार्मूला सो इतमी ना इन पड़े रेड आप्रेटर ने एक्सचेंज पड़े आलरे और माइनस क्रियेट आगे सो आलरे फार्मूला और माइनसो माइनस इंटू माइनस प्लस आदा फार्मूला सो पाती अब डी स्क्वायर बाय डी एक्स स्क्वायर एक्स इतना होल पावर स्क्वायर यूज पड़ी माइनस सॉरी प्लस टू डी बाय डी एक्स सो इतक सेम आंसर वो जस्ट उ साइन डिफरेंस मटम डी बाय डी एक्स होल क्यूब एक्स 3
d by dx whole square, d by dx whole power 4, x is equal to 4 d by dx whole cube. So, upper etcetera n pathinga appadina d by dx whole power n x is equal to n d by dx n minus 1. So, and the x power n ukkum d by dx ukkum pathinga appadina chinna inda x porthu pannumbodhu ni x power n minus 1, d by dx pannumbodhu d by dx power n minus 1. So, exchange பண்ணும்போது உங்களுக்கு sin exchange மட்டும் தான் ஆகுது. So, இந்த மாதிரி தான் உங்களுக்கு questions கேட்பாங்க. So, இதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படினா இதிலே மொமெண்டம் ஆபரேட்டர் யூஸ் பண்ணி எப்படி கம்ப்யூட்டேட் பண்றாங்க அப்படினா x power n px. Pxங்கிறது பாத்தீங்க அப்படினா மொமெண்டம் ஆபரேட்டர். ஃபர்ஸ்ட் இது எப்படி வந்திருக்குங்கிறத நான் சால்வ் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஷார்ட்கட் ப்ராப்ளம் போயிடலாம். ஜென்ரலாக மொமெண்டம் ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா எக்ஸ் டேரக்ஷனில் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஹச் பை டூ பை ஐ டி பை டிஎக்ஸ் எக்ஸ் டேரக்ஷனில் பண்ணும்போது. ஸோ இதேமாரி ஒய் டேரக்ஷனில் பண்ணும்போது ஹச் பை டூ பை ஐ டி பை டி ஒய், இசட் டேரக்ஷனில் டி பை டிஎஸ்எட். ஸோ அவங்க எக்ஸ் டேரக்ஷனில் மட்டும் கொடுத்துருக்கிறதுனால ஹச் பை டூ பை ஐ ஹச் கிராஸ் ஹச் பை டூ பை ஐயை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா ஹச் கிராஸ்ன்னு எழுதலாம். அப்போ ஹச் கிராஸ் டிவைடட் பை ஐ d பை டிஎக்ஸ் நான் எழுதுறேன். அதுக்கப்புறம் இதை நான் ஐயால் மல்டிபை பண்ணுறேன், மேலே கீழே நான் ஐயால் மல்டிபை பண்ணுறேன். ஸோ அப்போ ஹச் கிராஸ் இன்ட்டு ஐ டிவைடட் பை ஐ இன்ட்டு ஐ. உங்க ஆல்ரெடி தெரியும் ஐ ஸ்கொயர் அப்படிங்கிறது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா மைனஸ் ஒன் ஈக்குவல். ஸோ அப்போ ஐ இன்ட் ஐ மைனஸ் ஐ ஸ்கொயர். ஸோ அப்போ மைனஸ். ஸோ இந்த d பை டிஎக்ஸ் அப்படியே வரப்போகுது. ஸோ அப்போ ஹச் கிராஸ் ஐ ஹச் கிராஸ் மைனஸ் d பை டிஎக்ஸ். ஸோ அப்போ பிஎக்ஸுங்கிற மொமெண்டம் ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா மைனஸ் ஐ ஹச் கிராஸ் டி பை டிஎக்ஸுக்கு ஈக்குவல். ஸோ இந்த இடத்துல எனக்கு பிஎக்ஸ் இருக்கும்போது நான் அதை நான் எப்படி எழுதுறேன்னு பாருங்க. எக்ஸ் பவர் என் பிஎக்ஸ்ன்னு இருக்கு. இப்போ எக்ஸ் பவர் என் பிஎக்ஸுக்கு பதில் எதை யூஸ் பண்ணிக்கிறேன், மைனஸ் ஐ ஹச் கிராஸ் டி பை டிஎக்ஸ். ஸோ இதில் கான்ஸ்டன்டான வேல்யூஸ் நான் வெளியில் எடுத்துறேன், மைனஸ் ஐ ஹச் காட்டை வெளியில் எடுத்துறேன், தென் எக்ஸ் பவர் என் டி பை டிஎக்ஸ். இப்போ நமக்கு ஆல்ரெடி ஃபார்முலா ஃபஸ்ட்டு ஃபார்முலா நம்ம பார்த்துருக்குறோம். எக்ஸ் பவர் என் டி பை டிஎக்ஸ்னா ஃபார்முலா என்னது, மைனஸ் ஐ ஹச் காட்டு இதில் இருக்கிறது அப்படியே இருக்கட்டும், மைனஸ் என் எக்ஸ் என் மைனஸ் ஒன் இந்த ஃபார்முலா. ஸோ ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, இங்கே இன்னொரு மைனஸ் இருக்குது. ஸோ அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிடுது. ப்ளஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு மீதி என்ன இருக்குது, ஐ ஹச் கேட்டு என் எக்ஸு என் மைனஸ் ஒன். ஸோ அப்போ உங்களுக்கு எக்ஸ் பவர் என் பிஎக்ஸுங்கிறதுக்கு எதுக்கு ஈக்குவலு, எக்ஸ் பவர் என் பிஎக்ஸு சீக்குவல் டு ஐ ஹச் கேட் என் எக்ஸ் என் மைனஸ் ஒன் ஈக்குவல். நம்ம நார்மலாக என்ன படித்தோம், எக்ஸ் பவர் என் டி பை டிஎக்ஸ்னா மைனஸ் என் எக்ஸ் என் மைனஸ் ஒன் படித்தோம். அதேமாதிரி மொமெண்டம் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஃபார்முலா இந்த ஃபார்முலா. ஸோ இதை வச்சு நம்ம எப்படி குவஸ்டின்ஸ் கேட்குறாங்கிறத பார்ப்போம்.